இன்றைக்கி ஒரு பலகாரம் செய்ய போகிறோங்க. இனிப்பு பலகாரம். பலாப்பழத்தை வச்சு ஒரு போண்டா செய்யலாங்க. அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அளவு பலாப்பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குங்க. அதில் இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். இதுக்கு வந்து தேவையான அளவு வெல்லத்தை பாகு காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் தூசு மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஊற்றி இப்போ அரைச்சிக்கிறதுக்காக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மீதம் அப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்காக அரைச்சிட்டு காமிக்கிறேங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சாச்சு. ஏதோ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மைதா மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இதுக்கு தேவையான இனிப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சில வெல்லங்கள் நல்லா இனிப்பாக இருக்கும். நம்ம அதுக்கு பார்த்து சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. அதே கப்பால் 1 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த கப்பால் 2 கப் சேர்த்துருக்கேங்க. 1 ஸ்பூன் ஏலக்காவை நல்லா பொடியாக நுணுக்கி சேர்த்துக்குங்க. நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். சோடா உப்பு ஒரு சிட்டியை மட்டும் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா பொஸ் பொசுன்னு நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது நம்ம தேவையான அளவு வெள்ளை சாறு பாகு எடுத்து வச்சுருக்காங்களா, அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. தேவையான அளவு நல்லா சேர்த்து கலக்கிக்கலாங்க. சில வெல்லம் நல்லா இனிப்பாக இருக்கும். இது நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்து கலக்கிக்கிங்க. நம்ம போண்டா போடுற அளவுக்கு நல்லா மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம போண்டா போட்டு எடுத்துக்கலாங்க. மிதமான சூட்டில் ஒரு சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாங்க. ஏன்னா போட்டதுமே கரிஞ்சிரும். உள்ளே வேகாமல் உள்ளே நல்லா மொறு மொறுன்னு இருக்காதுங்க. இந்த மாதிரி சிம்மில் வச்சோன்னா நல்லா வெந்து வரும். நல்லா எலும்பி வருது பாருங்கள். ஒவ்வொரு திருப்பி விடலாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம பலாப்பழத்தில் போண்டா செஞ்சு கொடுத்தோன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா கலராக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மீதம் இருக்கிற மாவையும் இந்த மாதிரியே போட்டுக்கலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். இன்னும் ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.